ஹாய் ப்ரோ. ஹை ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ, மார்க்கெட்லேயே டிமாண்டான ப்ரைஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. நம்ம உங்கள் வியூவர்ஸ்க்காக தான் ப்ரோ, இன்ஸ்டாகிராம் யூடியூபர் உங்கள் வியூவர்ஸ்க்கு தான் ப்ரோ, உங்கள் சேனலுக்காக தான் இவ்வளோ காமிக்கிறேன். அந்த சேனல் வீடியோ போட எல்லாரும் டைடா வேறு சொல்லி எனக்கு கால் பண்ணி கேட்டு ப்ரோ நான் 66 நம்பர் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆமாம் ப்ரோ, செம்ம டிமாண்டாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த டிமாண்ட்லேயும் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக எவ்வளோ நான் எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட் டைம் இப்போ நிறையா கம்மியாக இருந்தது. இந்த வாட்டி நிறைய பேர் வந்து டெய்லி கால் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காகவே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஸோ டிமாண்டாக இருக்குது. டிமாண்டாக இருந்தாலும் பெட் மாஃபியாவில் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் எங்கன்னா தேர்ந்தீங்கன்னா இல்லைன்னு சொன்னாலே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பெட் மாஃபியா கிளம்பி வந்துருங்க. இது பேசிக் இந்த கிரேல இருந்து இந்த லூசி இது இல்லாமல் அந்த ரெட் எல்லாம் வீடியோவில் போட்டிருப்போம். அது எல்லாமே ஸ்டாக் இருக்கு. இவனுக்கு எல்லாமே ஒரு 2.5 அந்த ஏஜ்ல இருக்கானுங்க. ஆமா, கிளைடர் பத்தி தெரியாதவங்களுக்குலாம் அதோட அது எப்படி ஃபுட் டயட் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்றேன். ஃபுட் டயட் வந்து மெயினாக லிக்விட் எப்பயுமே இருக்கணும். ஸோ அந்த லிக்விட் கண்டென்ட்டுக்காகவே நம்ம இது கொடுத்துருக்கோம். எப்பயுமே மார்னிங் இருக்கணும். வெள்ளரிக்காய் இல்லைனா ஒரு கிருணி பழமோ. ஸோ எதனா லிக்விட் உடம்பு சரியாம போற பிரச்சனை என்னன்னா டீஹைட்ரேஷன்னா தண்ணி இல்லாதனா தண்ணி போதான் இருந்துட்டே இருக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி இவனுக்கு பாட்டில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாட்டில்